பிண்டத்தின் வெளியெங்கும் மிதந்து செல்லும் என் கனவுகளை உலகம் அண்ணாந்து பார்க்கின்ற நாள் நெருங்கி வரும். நாளைக்கு போயிட்டு எலெக்ஷன்லேருந்து வாபஸ் வாங்கிட்டு வா. காலேஜ் எலெக்ஷன் தாண்டா ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ரோட்டில் எங்கேயோ ஒரு நாள் போனோமா கிடப்பேன். அங்கே தான் போய் முடியும். சத்தியமாக சொல்கிறேன், என்னால் இந்த மனிதர்களை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியல சகோ. இந்த வயசில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சரி. இருக்கிற அந்த மீதி வாழ்க்கையை நீங்கள் ஈஸியாக கடந்துடலாம். அட என்னைய பாருங்கள், யாரையும் சரியாக புரிஞ்சுக்க தெரியாமல் கடந்து போனால் கூட காலை வாரி விடுறாங்க. அப்பேற்பட்ட உலகம் தம்பி. 10 மாதம் சுமந்த உன் தாயிற்கு நீ சொந்தமெனில், 10 மாதம் சுமந்த உன் தாயிற்கு நீ சொந்தமெனில், உன்னை இத்தனை காலம் மனதில் சுமக்கும் எனக்கும் நீ சொந்தம்தான். வெற்றி, உனக்கு அது ஞாபகம் இருக்கா? எதை ஞாபகம் இருக்கான்னு கேட்குது? என்னது வெற்றி? உனக்கு ஞாபகம் இல்லைன்னா விடு, எனக்கு ஞாபகம் இருக்கு. எதை ஞாபகம் இருக்கான்னு கேட்குது? சொன்னா தானே தெரியும், சொல்லுடா. ஞாபகம் இல்லைன்னா விடுறா. சும்மா சும்மா அது என்னன்னு கேட்டு தொல்லை பண்ணாத. இப்போ நான் என்ன கேட்டேன்? அது என்ன தானே கேட்டேன், அதுக்கேண்டா அப்படி கோவப்படுற? வெற்றி, சொன்னால் புரிஞ்சுக்கூடா. சில விஷயங்களை மட்டும் நீ தெரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்காத. அப்படி நீ எதிர்பார்த்து அந்த விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா அப்போ ஆரம்பிக்க உனக்கு பிரச்சனை. உன்னால் சமாளிக்கவே முடியாத. லைஃப்பில் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருந்தால் அதை நீங்கள் டிசர்வ் பண்ணாலும் பண்ணலைனாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் ஒரு விஷயம் உங்களை விட்டு போகணும்னு இருந்தால் அது மேலே நீங்கள் எவ்வளோ அன்பு வச்சுருந்தாலும் அதை நீங்கள் இழந்துடுவீங்க. ஒரு வரி கவிதையில் பிறந்தவன் உலகை ஆள ஜெயித்தவன். மறந்து விடாதே, மறந்தும் இருந்து விடாதே. மாற்றம் ஏதும் வந்தால் அந்த மரணத்தையே வென்றுவிடு.